இந்த கொற்ற மழைக்கு ஜாலியா ஒரு காரை போலாமா? இந்த கொற்ற மழைக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஃபெஸ்டிவ் சீசன் இஸ் ஹியர். ஃபெஸ்டிவ் சீசன் வந்தாச்சு. ஐபாக்கோ ஐஸ்கிரீம் கேக் இல்லாம செலிப்ரேஷனா? ஐயோ, எதை சூஸ் பண்றதுனே தெரியலையே. மை ஆல் டைம் ஃபேவரட் சாக்லேட் ஓவர்லோட். You can actually feel the richness in every bite and the quality and the texture. நீங்க சாப்பிட்டு பார்த்தா தான் புரியும். கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் வரப்போகுது. ஐபாக்கோ ஐஸ்கிரீம் கேக் இல்லாம எப்படி? Come experience the festive magic yourself.